अज्ञानतिमिरांधस्य ज्ञानांजनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे गुरवे नमः। नमस्कारम्। आई एम हियर टू शेयर सम थॉट्स एंड ऑब्जर्वेशंस ऑन द कीर्तनस ऑफ द दीक्षिता कंपोजर्स टुडे विथ यू ऑल ऑफ यू। Before moving on to the presentation, I offer my humble pranams at the feet of my guru, Sangeeta Kalanidhi Srimati R. Vedavalli, and also take this opportunity to thank Arts Culture India Foundation and Srimati Dharini Kalyan Raman for giving me this opportunity. If we look at the title, there are two parts to it: Dikshita composers and Kirtanas. So first we will look at Dikshita composers abdingra term eduthukala. The probably the most well known and illustrious of the Dikshita parampara composers is Muthuswami Dikshita, who is one of the Carnatic music trinity. But the whole parampara is an exalted one of great composers. Muthuswami Dikshita's father, Ramaswami Dikshita, and then Muthuswami Dikshita's brothers, Chinnaswami and Balaswami Dikshita. Balaswami's adopted son, in fact, he was his daughter's son, so he adopted his own grandson, Subbarama Dikshita, who is also the author of the monumental work Sangeeta Sampradaya Pradarshini. And then the parampara continued to Subbarama Dikshita's son, also called Muthuswami Dikshita and fondly called Ambi Dikshita, and then his shishyas and so on. Today we are mainly focusing on Ramaswami Dikshita, Balaswami and Subbarama Dikshita. The reason being that Muthuswami Dikshita has been, his kirtanas, his compositions have been studied a lot. Of course, there is more and more to think about and observe and talk about, but still, since there is also already a lot of material on Muthuswami Dikshita's works, we will not focus on his kirtanas today. Chinnaswami Dikshita is known to have been an exemplary performer, and along with his younger brother Balaswami, both of them were performing with their father Ramaswami Dikshita and many of the courts and samasthanams. But unfortunately, Chinnaswami Dikshita died very young. He, it seems, composed two compositions, two kirtanas, out of which one in Todi is only available in the SSP or the Sangeet Sampradaya Pradarshini. So Chinnaswami Dikshita, though and the oru kirtana irunda kuda, it makes for a great composer. And in fact, interestingly, the most famous pallavi in Todi, Gana Lola Karunala Vala, immortalized by many of the yesteryear great musicians, namely Shri G. N. Balasubramaniam and others. And the pallavi vandu, that is the starting words of Chinnaswami Dikshita's kirtana also. That kirtana is on sage Narada. And innor interesting vishaya enna naka, it almost starts the same way in which we have heard the pallavi being sung lot of times.
கனலோல கருணா. இப்படி தான் கீர்த்தனையும் ஆரம்பிக்கிறது. ஸோ இட்ஸ் மேபி ஜஸ்ட் அன் இன்ட்ரெஸ்டிங் கோயின்சிடென்ஸ் ஆர் தெரியல, பட் இட்ஸ் குவைட் அமேசிங். ஸோ நவ் ராமஸ்வாமி தீக்ஷிதர், ஃபாதர் ஆஃப் முதுஸ்வாமி தீக்ஷிதர்னு வி நோ ஹிம் டுடே, பட் ஹி வாஸ் அ கிரேட் வாகேயக்கார. அண்ட் இன்ஃபேக்ட் ஐ திங்க் ஹி டிசர்வ்ஸ் மச் ஆஃப் த கிரெடிட் ஆஃப் மென்டரிங் ஸ்ரீ முதுஸ்வாமி தீக்ஷிதர் அண்ட் ஹிஸ் மியூசிக். அண்ட் இன்னைக்கு தி ராகாங்க ராக சிஸ்டம் that we are talking about, that has come into vogue. It has gained a melodic form only because of Ramaswamy Dikshitar's efforts nu kuda solalam, because he went to Venkatamakhin's descendant Venkata Vaidyanatha Dikshita, and for a year he learnt the raganga raga system, chaturdandi prakashika, he learnt the veena ella kattunde. He passed on that knowledge of the system and the kind of melody that was prevalent or associated with that to Muduswami Dikshitar. So inniki when we say that 72 raganga ragas la almost in all of them Muduswami Dikshitar's compositions are found, adodeya or source credit vandu has to go to Ramaswamy Dikshitar appdin solala. And he, for his own credit, he has composed the raga taala malika. Today we have 62 ragas and taalas in that available. And the mari nariya Ramaswamy Dikshitharoda contribution vandu Thiruvarur temple and the nagaswaram vaashiku muraigal adalla vandu he systematized the festival bodhu irukkira music alla அப்படிங்கிறது இஸ் ஆல்சோ வாட் வி ஹியர் அபவுட் ஹிம். இன்ஃபேக்ட் நாட் ஓன்லி ஹியர், இட் வாஸ் இன்ட்ரெஸ்டிங் தட் ராமஸ்வாமி தீக்ஷிதருடைய பூர்ண சந்திரிகால ஒரு சவுக்க வர்ணம் விச் இஸ் ஃபவுண்ட் இன் தி சம்பிரதாய பிரதர்ஷினி வாஸ் ஆல்சோ ரெக்கார்டட் இன் அ மேனுஸ்கிரிப்ட் நொட்டேஷன் தட் வாஸ் அப்டெயின்ட் பை டாக்டர் எஸ் ராமநாதன் ஃப்ரம் ஒன் ஆஃப் த நாகஸ்வரம் பிளேயர்ஸ் ஆஃப் திருவாரூர் டெம்பிள். அதில் சாகித்யம் இல்லை, அந்த வர்ணத்தோடைய ஸ்வரங்களுக்கு சாகித்யம் வாஸ் மிஸ்ஸிங் இன் தேட் நோட்டேஷன். பட் அதே அந்த பூர்ணச்சந்திரிகா வர்ணம் இட்ஸ் ஆல்மோஸ்ட் இன் த சேம் ஃபார்ம், இட் இஸ் பிளேட் ஈவன் டுடே அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால தட் வாஸ் த கைண்ட் ஆஃப் கான்ட்ரிபியூஷன் தட் ராமஸ்வாமி தீக்ஷிதர் ஹேஸ் ஆல்சோ டன் டு த ஈகோசிஸ்டம் ஆஃப் மியூசிக் ஆஃப் ஹிஸ் டைம்ஸ். அதே மாதிரி பாலஸ்வாமி தீக்ஷிதர் அண்ட் சுப்பராம தீக்ஷிதர், தே பிகேம் த ப்ரிசர்வர்ஸ் ஆஃப் த நாலெட்ஜ் அண்ட் த காம்போசிஷன்ஸ் ஆஃப் தேர் ஃபாதர் ராமஸ்வாமி தீக்ஷிதர் அண்ட் தி எக்ஸம்ப்ளரி காம்போசிஷன்ஸ் ஆஃப் முதுஸ்வாமி தீக்ஷிதர். ஸோ பாலஸ்வாமி லேர்ன்ட் இட் ஃப்ரம் ஹிஸ் பிரதர், எல்டர் பிரதர், அண்ட் தே யூஸ் டு சிங் அண்ட் அதை. அதனால் ஒரு கம்போசர் தே ஹீ கேன் கம்போஸ், ஹீ கேன் பி வெரி வெரி எக்ஸம்ப்ளரி இன் ஹிஸ் காம்போசிஷன்ஸ். பட் ஃபார் இட் டு கம் டவுன் ஆஃப்டர் ஃபியூ ஜெனரேஷன்ஸ் ஆல்சோ அண்ட் பி கெப்ட் அலைவ் அப்படிங்கிறதுக்கு வந்து தீஸ் பீப்புள் ஹாவ் பீன் த ப்ரைமரி ரீசன்ஸ். அண்ட் சுப்பராம தீக்ஷிதர் டாப்ஸ் இட் ஆல் வித் ஹிஸ் ஒர்க் த சம்பிரதாய பிரதர்ஷினி. And of course, அவருக்கு அப்புறம் வந்த அம்பி தீக்ஷிதர் ஆல்சோ, பிகாஸ் ஹீ ட்ராவல்ட் டு அதர் பிளேசஸ். ஏன்னா பாலஸ்வாமி அண்ட் சுப்பராம தீக்ஷிதர் சீம் டு ஹாவ் ட்ராவல் டு மெட்ராஸ் சுப்பராம தீக்ஷிதர் பண்ணியிருக்கார், பட் மெயின்லி தே ஹவ் ஸ்டக் டு த எட்டயபுரம் கோர்ட். ஸோ அந்த கீர்த்தனைகள்லாம் வந்து ஆஃப்டர் சுப்பராம தீக்ஷிதர், இஃப் தே ஹாவ் கம் அவுட் அண்ட் தே ஹவ் கெயின்ட் ப்ராமினன்ஸ் டுடே, இட் இஸ் டியூ டு தி எஃபர்ட்ஸ் ஆஃப் அம்பி தீக்ஷிதர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ as a parampara it has been handed down very clearly. So idu handed down one, but iva moonu per odaya as in their own right how they have been composers of beautiful pieces abringaradu vandu is also to be
seen and understood, heard, rather. Around 80 compositions irukku of Ramaswamy, Balaswamy and Subbarama Dikshitha together. ஸோ அதில் வந்து கீர்த்தனா அப்படிங்கிற ஒரு காம்போசிஷனல் டைப் ஒண்டி இஸ் வாட் வி ஆர் கோயிங் டு லுக் ஆட் டுடே. ஸோ லெட் அஸ் சி வாட் கீர்த்தனை அப்படின்னாக்கா. கீர்த்தனையும் கிருத்தியும் ஒன்னா? ஹவு ஆர் தே டிஃப்ரெண்ட்? தீஸ் ஆர் க்வெஸ்சன்ஸ் தட் ஆர் ப்ராபப்ளி ஈவன் டுடே ஓப்பன் டு டிபேட்ஸ். ஒரு ஆனால் ஒரு ஃபேராக ஒரு டிமார்கேஷன் தட் வி ஜென்ரலி ஹாவ் டுடே இஸ் தட் ஒரு பல்லவி, அனுபல்லவி அண்ட் சரணம் வித் மெனி சரணம்ஸ், மல்டிபிள் சரணம்ஸ் இருந்து தே ஹாவ் த சேம் டியூன், அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஆர் ஜென்ரலி கால்ட் கீர்த்தனம்ஸ். தே ஆர் சப்போஸ் டு ஹாவ் குவைட் சிம்பிள் டியூன்ஸ். அண்ட் கிருதி அப்படிங்கிறது வந்து தேட் விச் ஹேஸ் ஒரு பல்லவி, அனுபல்லவி, மல்டிபிள் சரணம்ஸ் இருக்கணும்னு இல்லை. அண்ட் த மெலாடிக் ஆஸ்பெக்ட் இஸ் நாட் வெரி சிம்பிள், இட் கேன் கோ டு ஹை லெவல்ஸ் ஆஃப் காம்ப்ளெக்ஸிட்டி அப்படிங்கிறது வந்து கிருதி அப்படின்னு ஒரு டிமார்கேஷன் இஸ் வாட் வி ஹாவ் டுடே. பட் இஃப் வி சீ த சங்கீத் சம்பிரதாய பிரதர்ஷினி ஆர் தி எஸ்எஸ்பி ஆஸ் வி வில் கால் இட் ஃப்ரம் நவ், which was published in 1904. Subbarama Dikshithar vandu ellathiyume kirtana appadina kudukkarar. So Muthuswami Dikshithar odum kirtana da, adanalla da vandu kirtana abingarade vandu we have it in the title as kirtana. And when we say we will look at kirtanas as a composition, pataka, basically it has four very important aspects. One is the structure. Ipo or kirtana abdinaka pallavi irukum, followed by anupallavi, goes back to the pallavi, then there is a charanam. Idhu dhaan vandu or basic structure of the kirtana. So indha mari structural aspect onnu irukku. Then you have the lyric. Lyric la vandu the features would be like what is the mudra, what is the theme, what is the language, adha mari nariya paakalam. Then there is a tempo, taalam. Indha taalathukulla vandu taala structure kulla ipo oru aadi taala structure irukku appadinaaka adukulla ethana syllables, what is the kind of distribution of the sahityam, the interplay between melody, syllable and the temporal framework or the taala. இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. இதை வந்து டெம்போரல் ஆஸ்பெக்ட்னு வச்சுக்கலாம். அண்ட் தென் தெர் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஆர் த ப்ராமினென்ட் ஆஸ்பெக்ட் ஆஃப் மெலடி, என்ன ராகத்தில் இருக்குது, அந்த ராகத்தை எப்படி, ஹவு இட் ஹேஸ் பீன் இலாபரேட்டட், எக்ஸ்போஸ்ட், ஷோகேஸ்ட் இன் த கீர்த்தனா. ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக்கலி ஒரு ஃபோர் ஆஸ்பெக்ட்ஸில் வி கேன் லுக் ஆட் அ காம்போசிஷன். இன்னைக்கு வி ஆர் மெயின்லி கோயிங் டு டேக் அப் த ஸ்ட்ரக்சரல் ஆஸ்பெக்ட் அண்ட் அங்கங்கே வேரவர் தெர் இஸ் லிரிக்கல் அப்சர்வேஷன் தட் வி கேன் பாயிண்ட் அவுட் தாளத்தை பற்றியோ, அதுதான் மெயினாக ஐ வில் பி ஷேரிங் வித் யூ டுடே. ஃபார் no actual reason as such, but just that these are also quite important in what a, how a composition is made up. And melody abdin eduthundaka it's almost a separate, in the ragam the ragathula enna phrase alla iva eda vechirka ava eda vechirka, but there are lot of small subtleties that can keep building up. So adu vandu then it will, each composition will become a separate topic by itself, madri aidalam. But of course where there are certain melodic aspects I will point them out too. So ipo oru kirtana nu eduthunda structurally nariya differences irukalam
அப்படிங்கிறது ஏன்னா நம்ம கீர்த்தனை அப்படின்னு சொன்னால் ஓ பல்லவி அனுப்பல்லவி சரணம்னு வி ஆர் கண்டிஷன் டு தேட். பட் நம்ம சாதாரணமாக ஈவன் இன் கீர்த்தனஸ் தட் வி லிசன் டு டே டு டே தெர் ஆர் லாட் ஆஃப் டிஃப்ரெண்ட் ஸ்மால் மைன்யூட் சேஞ்சஸ் இன் திஸ் அக்செப்டட் ஸ்ட்ரக்சர் ஆர் காமன் ஸ்ட்ரக்சர். ஸோ முத்துஸ்வாமி தீட்சிதர்லேயே எடுத்துன்னு பார்த்தோன்னா இப்போ இந்த பல்லவி அனுபல்லவி மல்டிபிள் சரணாஸ் அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் ஆஃப் கீர்த்தன ஸ்ட்ரக்சரை ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டாக முதுஸ்வாமி தீட்சிதர் ப்ரோக் இட் அப்படின்னு சொல்லலாம். மோஸ்ட் ஆஃப் ஹிஸ் காம்போசிஷன்ஸ் ஹாவ் ஒன்லி அ சிங்கிள் சரணம் அண்ட் சில காம்போசிஷன்ஸ் தே ஹாவ் ஒன்லி பல்லவி அண்ட் அனுபல்லவி. Rarely there is a Pallavi and a Charanam irukkara mari composition. And Muthuswami Dikshithar odudala, as we all know, the Madhyama Kala Sahityam abdingarathu is a very important feature in Muthuswami Dikshithar's Kirtanams. So ipa enna solrena oru Shri Saraswati namostute irukana ஸ்ரீ சரஸ்வதி நமோஸ்துதே வரதே ஸ்ரீ சரஸ்வதி நமோஸ்துதே பரதேவதே. அது வரைக்கும் ஒரு காலப்பிரமாணம். ஸ்ரீபதி கௌரி பதி குரு குஹ வினுதே விதி யுவதே ஸ்ரீ. ஸோ அங்கே ஒரு மத்தியம காலம். ஸோ ஒரு சின்ன பல்லவி, அந்த பல்லவிக்குள்ள ஒரு மத்தியம காலம். அண்ட் திஸ் இஸ் அ பல்லவி அண்ட் அனுபல்லவி ஒன்லி ஸ்ட்ரக்சர் கீர்த்தனம். ஸோ அனுபல்லவியிலையும் தர் இஸ் அ மத்தியம காலம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் பார்க்கலாம். பல்லவி அனுபல்லவி வந்து ஒரு ரெண்டு லைன் ஒரு ரெண்டு ஆவர்த்தம் ஈச் அண்ட் தென் சரணம் லாங்காக இருக்கிறது இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து வேர் த ஆஸ் ஐ செட் பிஃபோர் த இன்டர்பிளே ஆல்சோ பிட்வீன் த டெம்போ த டெம்போரல் தாள ஸ்ட்ரக்சர் ஆவர்த்த கணக்கு அண்ட் அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் த கீர்த்தனை இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு. ஒரு வெரி வெரி டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரக்சர் இஸ் த மாயேத்வம் யாகிங்கிற கீர்த்தனம் தரங்கிணி ராகத்தில். ஸோ அதில் வந்து மல்டிபிள் சரணம்ஸ் பட் ஈச் சரணம் வித் அ டிஃப்ரெண்ட் டியூன். ஸோ மாயே த்வம் யாஹி மாம் பாதிதும் காஹி மாயே த்வம் யாஹி. ஸோ இப்போ இதில் வந்து உபாயே பேயே சரசகாயே ரசகாயே சகாயே ஆயே மாயே இப்படி ஒரு சரணம். சமுதாயே குரு குஹோதயே சுதாதரங்கிணி அந்தரங்கிணிமா இது மாதிரி ஒரு சரணம். ஸோ இன்ஃபேக்ட் எல்லாம் ஒரு ஒன் ஆவர்த்தம் அவ்வளோதான் சரணம்ஸ் பட் இன் டிஃப்ரெண்ட் டியூன்ஸ். ஸோ இப்படி ஒரு வெரி டிஃப்ரெண்ட் அண்ட் இன்ட்ரெஸ்டிங் ஸ்ட்ரக்சர். இது மாதிரி முத்துஸ்வாமி தீட்சிதரில் சொன்னால் ஐ செட் பிஃபோர் சொல்லிண்டே போகலாம். ஸோ நவ் வி ஜஸ்ட் மூவ் ஆன் டு தி அதர் தீட்சிதர்ஸ். இப்போ ராமசுவாமி தீட்சிதர் எடுத்துட்டோனாக்கா மோஸ்ட் ஆஃப் ஹிஸ் கீர்த்தனஸ் ஆர் இன் தெலுங்கு. ஒரே ஒரு கீர்த்தனம் மாத்திரம் ஷம்போ ஜெகதீஷ பாஹிமாம்னு சங்கராபரணத்தில் பண்ணியிருக்கார். இன்ஃபேக்ட் ராமசுவாமி தீட்சிதர் வந்து ஹஸ் கம்போஸ்ட் ஓன்லி ஃபோர் கீர்த்தனம்ஸ். ஹிஸ் கம்போஸ்ட் ஃபைவ் சௌகவர்ணம்ஸ் பட் ஓன்லி ஃபோர் கீர்த்தனம்ஸ். அண்ட் ஸோ சர்டன் இன்ட்ரெஸ்டிங் திங்ஸ் என்ன பார்க்கலான்னாக்கா
ராமசுவாமி தீட்சிதருடைய எல்லா கீர்த்தனங்களுமே தே ஹாவ் பல்லவி அனுபல்லவி அண்ட் மல்டிபிள் சரணம்ஸ். இதை மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் தான் இருக்கும். அண்ட் ஆல் த சரணம்ஸ் வில் ஹாவ் த சேம் டியூன் அண்ட் குவைட் சிம்பிள் டியூன்ஸ் ஃபார் த கீர்த்தனம்ஸ். அண்ட் கீர்த்தனை அப்படிங்கிறதுல முத்ரா பார்த்தோம்னாக்கா, ராமசுவாமி தீட்சிதர் ஆல்வேஸ் யூசஸ் ஹிஸ் பேட்ரன் வெங்கட கிருஷ்ண, அந்த சின்னையா முதலியார் வெங்கட கிருஷ்ண முதலியார்னு அந்த மடனி முதலியாரோடைய நேம், அந்த அதை தான் வந்து முத்ரையாக யூஸ் பண்ணுறார். இன் ஹிஸ் கீர்த்தனாஸ் ராக மாலிகாஸில் யார் பேட்ரனோ அவளோடைய முத்ரா வரும். லைக் ஒரு வந்து அமரசிம்ஹா பற்றி ஒரு ராக மாலிகை இருந்தால் அதில் அமரசிம்ஹனுடைய நேம் இருக்கும். வர்ணங்கள் எல்லாத்துலேயுமே வந்து தியாகராஜ, ஸோ கம்போஸ்ட் ஆன் த டிடி, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ தெர் இஸ் நோ முத்ரா ஆஃப் வெங்கட கிருஷ்ணா ஆர் எனிதிங். ஸோ இதை தான் வந்து இந்த மாதிரி தான் முத்ரா வச்சதுன்னா ஒரே ஸ்டாண்டர்ட் முத்ரா ஃபார் ஹிம்செல்ஃபாக வந்து ராமசுவாமி தீட்சிதர் ஹேஸ் நாட் எம்ப்ளாய்டு இட் தட் வே. ஸோ கீர்த்தனங்கள் எல்லாத்துலேயும் வெங்கட கிருஷ்ண அப்படிங்கிற முத்ரா வி வில் ஃபைண்ட். ஸோ இந்த நாலு கீர்த்தனத்தில் ஆனந்த பைரவியில் அம்பா நீ சரணமு ஜொச்சிதின்னு ஒரு கீர்த்தனம், சஹன ராகத்தில் வாஷி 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 அனுச்சு அப்படின்னு இருக்கு. திஸ் இஸ் வுட் ரிமைண்ட் மெனி ஆஃப் அஸ் ஆஃப் த ஹவு த ராமநாமா வாஸ் இன்வெர்டெட் மரா மரான்னு சொல்லி வால்மீகிக்கு உபதேசம் ஆச்சுன்னு சொல்கிற மாதிரி. வாஷி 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 யனுச்சுனு வர்ணிப்ப ராதாஜனுலர வாஷி வாஷி வாஷி. இப்படி போகும் அந்த கீர்த்தனம். இட் இஸ் ஆன் தி லார்ட் காளஹஸ்தீஷ, அந்த சிவனை பற்றி. ஸோ இந்த வாஷி வாஷி வந்து இஸ் இட் ஜஸ்ட் டு யூனோ ப்ளே ஆன் த நாம ஆஃப் சிவா அப்படின்னு பார்த்தாக்கா, த சீம்ஸ் டு பி அ டீப்பர் சிக்னிஃபிகன்ஸ் டு திஸ் தட் இப்போ காளஹஸ்தி க்ஷேத்திரத்தில் வந்து இருக்கிற சிவா இஸ் சப்போஸ் டு பி அன் எம்பாடிமெண்ட் ஆஃப் த வாயு எலிமெண்ட், வாயு லிங்கம் க்ஷேத்திரம் அது. வாஷி அப்படிங்கிறதுக்கு வந்து எட்டிமலாஜிக்கலி இட் கேன் பி எக்ஸ்பிளைன்ட் ஆஸ் வா டினோட்டிங் வாத்த த விண்ட் அண்ட் ஷாஸ்தினாக்க ஒன் ஹூ ரூல்ஸ் ஓவர் இட். ஸோ வாத்தம் ஷாஸ்தி இது வாஷி அப்படின்னாக்கா, ஸோ த நேம் அந்த வாஷி அப்படிங்கிற யூசேஜே இட் பிகம் சோ மச் மோர் சிக்னிஃபிகண்ட் புட் இன் அ சாங் அஃப்கோர்ஸ் ஆன் சிவா பட் ஆன் த லார்ட் காளஹஸ்தீஷா ஹூ இஸ் ஆல்சோ வாயு லிங்க க்ஷேத்திரமாக இருக்கிறதுனால. ஸோ அது வந்து இட்ஸ் எ வெரி பியூட்டிஃபுல் யூசேஜாக ஆயிடுறது. அப்படி கீர்த்தனம். சம்போ ஜெகதீஷ பாஹிமாம்னு அஸ் ஐ மென்ஷன் பிஃபோர் சம்ஸ்கிருத கீர்த்தனை ஒன்றே ஒன்று இருக்குது. அதில் வந்து தெர் ஆர் செவன் சரணம்ஸ் அண்ட் the use of prasa is very beautiful in that. Prasa matram illa, first charanathla vandu pancha abdingra word vandu or it repeats itself, so what would be called the yamaka. Pancha nana jaya pancha aksharamaya pancha sharadalana pancha sabhesha பஞ்சன ஜய பஞ்சரமய பஞ்சரதன பஞ்சசபேஷ பஞ்ச பாபர பஞ்சலிங்கிவ பஞ்ச பாபர பஞ்சலிங்கிவ குஞ்சித பாத பிரபஞ்சாத்மக சிவ சம்போ ஜெகதீஷ பாஹிமாம் ஸ்ரீ கனக சபே
शशंभो जगदीश पहिमा। इदले पातोनाका पंचानन पंचाक्षरमय பஞ்சசரதளன எல்லாம் பஞ்ச பட் அஃப்கோர்ஸ் இன் ஃபைவ் அப்படிங்கிறது தான் பட் இன் வெரி டிஃப்ரெண்ட் கான்டெக்ட்ஸ் லைக் பஞ்சானன வந்து சிவனுடைய த ஃபைவ் ஃபேஸஸ் ஆஃப் சிவாவை குறிக்கிறது பஞ்ச அக்ஷரமய த மந்திர விச் இஸ் த ஃபைவ் லெட்டர்ட் மந்திர ஃபார் சிவா பஞ்சசரதளன ஹிஸ் த ஸ்லேயர் ஆஃப் த டிஸ்ட்ராயர் ஆஃப் மன்மத ஹூ ஹேஸ் த ஃபைவ் ஆரோஸ் அது பஞ்சசபேஷ அஞ்சு சபாநாதனாக பஞ்ச பாபஹர த ஃபைவ் கிரேட் சின்ஸ் அப்படின்னு சொல்கிற பஞ்ச பாதகங்கள் ஒன் ஹூ க்யூர்ஸ் ஆர் டிஸ்ட்ராய்ஸ் தோஸ் கைண்ட் ஆஃப் சின்ஸ் பஞ்சலிங்க சிவ குஞ்சித பாத பிரபஞ்சாத்மக ஸோ இந்த மாதிரி பஞ்சங்கிற ஒரு சப்தத்தை வேர்டை வச்சு அதை யமக்கமாக ரொம்ப அழகாக வரும் ஸோ ஆல் தி அதர் சிக்ஸ் சரணம்ஸ் ஆல்சோ ஹாவ் பிராச லைக் திஸ் தி அதர் கீர்த்தனம் இங்கா தய ராகுன்னு வேகவாகினி ராகத்தில் அது வந்து இட் இஸ் ஸ்பெஷல் பிகாஸ் இட் இஸ் கனெக்டட் டு அ ஸ்டோரி that when at a young age Chinnaswami Dikshitar almost lost his eyesight suddenly so Ramaswami Dikshitar along with his family went to Tirupati anga irukkira Swami Venkatachalapati ta he prayed oru vratham irundhu he composed manasa veritarula dalachaka nu oru ragamalika on the lord of Tirupati and this kirtanam in Vegavahini and adha oru vratama vechindu he sang it daily and ultimately Chinnaswami Dikshita regained his eyesight abdingra oru anecdote irukku so this is one of the upasana kirtanams that Ramaswami Dikshita composed and adhula enna na moonu charanam irukku where in each of the charanams he speaks about how the Lord saved his devotees. So first charanatla he speaks about Gajendra Moksham. So eppadi vandu and the Gajendran vandu when he called out to you, you came and saved him from the crocodile. Kadasi charanatla he speaks about how Krishna saved Draupadi. Nadula, very interestingly, he talks about, so maybe it's connected to you know eyesight and giving the eyesight back adukku so romba alaga dhritarashtrana vandu quote pandra so he says you gave sadharana eyes illa you gave a sight by which he could behold your vishwarupa form andha madri nee vandu eppadi you know to the blind dhritarashtra you showered your grace by giving him a vision of your Vishwarupa, andha madri nee vandu enak anugraham pananum appadina it's a very incident vandu highlight pandra madri romba alaga or song adu and adoda structure ume paathaka it has a charanathliye madhyama kalamu varum adha thavara or swara sahityam andha madri or alaga or structure irukum யரகுணனு ஹரிஹரியே மணி இகதலு புதுனைய பங்கேருஹ லோசனசேஷல பவ்ய பவன ஸ்ரீ வேங்கட ரமணாய ரகுணனு ஹரி ஹரியே மணி இகதலு புதுனைய ஸோ இதுதான் பல்லவி அண்ட் அனுபல்லவி
ಕರಿ ರಾಜೇಂದ್ರೋಡು ಮಕರಿ ಚೇತ ಬಲು ಗಸಿ ಜಿ ನೀ ಶರಣಗತಿಯನಿ ಮೊರಲು ಬೇಟು ಚುಂಡಗವೇಗಮೆ ಮೊಸಲಿ ದ್ರೂಜಿ ಬ್ರೋವಗ ಲೇದ ధరణి ధరణి దివ్య నామ కీర్తనములెప్పుడు చేయుచు పిలువగ కరుణా కరుడౌయను బిరివినము గానుడుట కాశ్చర్యమై ఎడిని. సో ఇప్పుడు వందుటు పదద నిద పమాపగ మగరి స నిద పదని స మగ మప మగ మ మగరి స రిగ మ పదని స సా నిద ప ప మగ మ పద సేవల ర మాధర సతుల పవన స మగ నమున గొలువగ పవన క్రి సరసి జ మము బ్రోవు సరస సార కృప పగమున ఇంకాదయ రకునను హరి హరి గే మని ఇక దెలుపుదు నయ్య. సో ఇద మాదిరి ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரக்சரும் இருக்கிற மாதிரி ஒரு கீர்த்தனம் இருக்குது. பட் ஒன் திங் இஸ் வைல் ஹீ கம்போஸ்ட் அ தான வர்ணம் இன் அடத்தாள சௌக வர்ணம்ஸ் இன் ரூபகா அண்ட் ஆதித்தாளம் ஆல் ஹிஸ் ஃபோர் கீர்த்தனாஸ் ஆர் ஒன்லி இன் ஆதித்தாளம். ஸோ இப்படி அடுத்தது வி மூவ் ஆன் டு பாலசுவாமி தீக்ஷிதா. பாலசுவாமியுமே ஒரு நாலு கீர்த்தனை பண்ணியிருக்கார். அதில் ரெண்டு ஆதித்தாளத்தில், ஒன்று மிஸ்ர சாப்பு, ஒன்று ரூபக தாளத்தில், அந்த மாதிரி. பட் என்ன டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம் அப்படின்னா, ஃப்ரம் ராமசுவாமி தீக்ஷிதா, அஃப்கோர்ஸ் நடுவில் முத்துசுவாமி தீக்ஷிதர் இஸ் தேர் அஸ் தி எல்டர் பிரதர் அண்ட் தி ஐகானிக் பிரதர். பட் பாலசுவாமி பார்த்தோன்னாக்கா, ஹி ஹஸ் டேக்கன் தி எக்ஸாம்பிள் ஆஃப் முத்துசுவாமி தீக்ஷிதர். ஸோ மல்டிபிள் சரணம்ஸ் கிடையாது, ஒரே சரணமாக. ஸோ பல்லவி அனுபல்லவி அண்ட் ஒரு சரணம், அந்த மாதிரி செட்டப் தான் ஃபாலோ பண்ணியிருக்கார். ஒரே ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் அபவுட் ஒன் ஆஃப் பாலசுவாமி தீக்ஷிதர்ஸ் கீர்த்தனம் பார்த்துட்டு வி வில் மூவ் ஆன் டு சுபராம தீக்ஷிதர். என்னன்னாக்கா, ருத்ரப்ரியால ஒரு கீர்த்தனம் பண்ணியிருக்கார். வள்ளி தேவ சேனா பதி பதி வரமீச்சி நதீச்சி ரக்ஷிச்சு சமீ. ரூபக் தாளத்தில் பண்ணியிருக்கார். அம்பபர தேவதேன்னு தெர் இஸ் அ கீர்த்தனம் வேர் த லிரிக் இஸ் பை கிருஷ்ணசுவாமி ஐயா அண்ட் சுபராம தீக்ஷிதர் ஹேஸ் composed the tune for that, and it's a very famous song. Amba par devate rudra priyala. But interestingly enna na, in the rupaka taala kirtana ila there is a swara portion at the end after the charanam. Ri ga ri sa ma ga ma padani ni ba ma ga ri sa ni da ni sa ri ga sa ri sa ma ma ri ga ma padani ni sa ni ba ma ga ri ga ma padani ri ga ma ri ga sa ni ri sa ni da ni ga ri ri sa ni ni ba ma ma ga ri sa ni ba ma ga ri ni sa val li dev sena பதி வரமீச்சி அப்படி வருது. ஸோ டஸ் திஸ் சவுண்ட் ஃபெமிலியர் டு யூ? ஏன்னா அம்பபர தேவதையில் ஆஃப்டர் தி அனுபல்லவி, இன்னைக்கு சாகித்யம் மட்டும் ஜென்ரலாக பாடுறோம், பட் இட் இஸ் கிவன் ஆஸ் அ ஸ்வர சாகித்ய போர்ஷன் இன் தி எஸ்எஸ்பி. அம்புஜாட்சி மஹித ஆமோதரச பரிதே ரிகரி ச மக ம பதனி நி ப மகரி ச நிதனி ரிக சரி ச மம ரிக க ம பதனி. அதே ஸ்வர போர்ஷன் தான், பட் அந்த ரூபக தாளத்துக்கும்
கண்டச்சாப்புக்கும் என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் ஆஃப் கார்வே ஃபஸ்ட் லைனில் மாத்திரம் வேணுமோ தட் அலோன் ஹாஸ் பீன் டன். ஸோ இட்ஸ் அஃப்கோர்ஸ் அப்புறம் இதுக்கு சாகித்யம் இருக்கு. ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி நிரூபம சுபகரி அங்கே அம்பபர தேவதையில், அண்ட் சரணத்துக்கு அப்புறம் வந்து அம்பபர தேவதையில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு வெறும் ஸ்வர போர்ஷனும் சுப்ராம் தீட்சிதர் வச்சுருக்கார். பட் ஸ்டில் தேட் போத் தீஸ் ஹாவ் அ வெரி வெரி ஐடென்டிக்கல் ஸ்வர போர்ஷன் இஸ் ஒரு நோட் வர்தி திங் which I just wanted to point out and share. And Balaswami Dikshitharudaya Kirtana Sahityangalla enna paakalanaka, lot of detailed description of the benevolence of the king, how he patronized him liberally abdingaradudaya romba descriptive. In fact oru darbar kirtanathla he says anna vastramulu பஹு ஷால்வலு ஷால்ஸ் எல்லாம் ப்ரோக்கேட் ஷால்ஸ் அண்ட் ஆல் தட், வராஹாலு மொஹிரீலு நவரத்ன சொம்முலு, இந்த மாதிரி இத்தனை ஆல் ஜெம்ஸ் காயின்ஸ் மணி எல்லாமே வந்து ஹிஜஸ்ட் கர்ணாவதார அப்படின்னு முடிக்கிறார் அந்த ராஜா அவனுடைய பிரைஸை. ஸோ இந்த மாதிரி த சரணம் ஆஃப் த நாலு கீர்த்தனையில் ஆல்மோஸ்ட் 2-3 கீர்த்தனம்ஸ் ஆர் குவைட் டிஸ்கிரிப்டிவ் pieces about the king and his either avarudaya rasika tanmayo or his liberal patronage abingarada describe panni extol pandra madri irukku. When we move on to Subrahma Dikshitar, we see that he has also followed Muthuswami Dikshitar and Balaswami and Pallavi Anupallavi. ஒரு சரணம்தான், அண்ட் அவரும் நிறைய கீர்த்தனைகளில் லாங் சரணம்ஸ், அண்ட் ஹி ஹஸ் ஆல்சோ வைல் பாலஸ்வாமி வந்து நிறைய ஒரு அடிஷ்னலாக ஒரு ஸ்வர போர்ஷன் அந்த மாதிரி இஸ் வாட் வி சீ இன் இஸ் காம்பசிஷன்ஸ். இப்போ ருத்ரப்ரியா பார்த்த மாதிரி, பட் சுப்ரம தீட்சிதர் வந்து டைரக்ட்லி டேக்கிங் தி எக்ஸாம்பிள் ஆஃப் முத்துஸ்வாமி தீட்சிதர் அகேன் மத்தியமகால சாகித்யமும் வந்து நிறைய ட்ரை அவுட் பண்ணுறார், நிறைய இடத்துல வைக்கிறார். ஒரு ஹி இஸ் கம்போஸ்ட் அரவுண்ட் 10 கீர்த்தனம்ஸ் ஃபார் விச் ஹி இஸ் த வாக்கேயக்கார. நிறைய டியூன் பண்ணியிருக்கார் சுப்ரம தீட்சிதர். இன்ஃபேக்ட் கிருஷ்ணசுவாமி ஐயா அவரோடது 58 காம்போசிஷன்ஸ் he has tuned them, and in 1906 it has come out as a publication of Krishnaswami Iyer's Kirtanams alone, which recently has been edited and published in English in the Roman script by the Music Academy. Adha thavara oru monumental composition nu sollalam, like the Mela Raga Malika of Mahavaidyanatha Shivan. சுப்ரம தீட்சிதர் கம்போஸ் த ராகாங்க ராக மாலிகா, வேர் ஹி சேஸ் தி ஆத்தர் ஆஃப் த லிரிக் இஸ் ஒன் கிருஷ்ண கவி. ஸோ இந்த மாதிரி காம்போசிஷன்ஸ் நிறைய இன்ட்ரெஸ்டிங் திங்ஸ் இருக்கு. கீர்த்தனாஸ் அப்படின்னு எடுத்துட்டோன்னா, ஒன் டீட்டெயில் நோட்வர்தி டீட்டெயில் இஸ் தட் சுப்ரம தீட்சிதர் ஹேஸ் கம்போஸ்ட் த lyric for one kirtanam where he says the tune is taken from Tyagaraja's Shripate in Nagaswarali. So adu vandha and the valli bharatam na adu his tuned, Subrahma Dikshitar has tuned lot of kirtanams for that Tamil opera dance drama. So adula vandha Shripate odaya Nagaswarali kirtanathodaya tune அப்படியே ஜக்ஸ்ட போஸ்ட் இன் டு ஸ்ரீவல்லி பதே பாஹிமாம் அப்படின்னு. ஸோ இப்போ வாக்கேய கீர்த்தனாஸ் ஆஃப் சுப்ரம தீட்சிதர் எடுத்துட்டோம்னாக்கா, வில் ஜஸ்ட் சி அ ஃபியூ ஆஃப் தெம். வாட் ஆர் த டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப்
ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தோன்னாக்கா தியாகராஜரோடைய புரோச்சே வாரவரே இன் ஸ்ரீரஞ்சனி இருக்கு இல்லையா, அதில் வந்து தெர் இஸ் அ புரோச்சே வாரவரே, அதுதான் வந்து த ரிஃப்ரெயின் லைன். அண்ட் பல்லவிக்குள்ளேயே தெர் ஆர் மத்தியம கால சாகித்யாஸ் ஆஃப் டிஃப்ரெண்ட் லெங்க்ஸ். அதில் பார்த்தோன்னாக்கா சுப்பராம தீட்சிதர் வந்து ஹி இஸ் கம்போஸ்ட் சம்திங் சிமிலர் டு திஸ் ஸ்ரீரஞ்சனிலேயே. ஷரகன சம்பவ ஷரகன தஹன, அதுதான் வந்து த பேசிக் ரிஃப்ரெயின் லைன் இந்த பல்லவி இட் செல்ஃப். அண்ட் பல்லவிக்குள்ளேயே மூணு மத்தியம கால சாகித்யம், சரணாகத ரக்ஷகுடனி சரணாகதுடை தினி ஸ்ரீ சரகன, இது ஃபஸ்ட்டு மத்தியம காலம். ஸ்மரணாகவிதரண சரண சரண பவசந்தரண சரகன சம்பவ சரகன தஹன, குரு குஹ ஸ்ரீ சிவகிரீஷ குரு பாக்யபல பிரதபத ஷரகன சம்பவ. ஸோ இந்த மாதிரி மூணு டிஃப்ரெண்ட் டியூனில் மத்தியம கால சாகித்யம் பல்லவிக்குள்ளேயே இருக்கிற மாதிரி அமைச்சிருக்க. அண்ட் இன்ட்ரெஸ்டிங்லி சுப்பராம தீட்சிதர் யூசஸ் தி முத்ரா ஆஃப் புதுஸ்வாமி தீட்சிதருக்கு அசோசியேட் பண்ணுற குரு குஹா அப்படிங்கிற முத்ராவை சுப்பராம தீட்சிதர் யூசஸ் இன் சிக்ஸ் ஆஃப் ஹிஸ் கீர்த்தனம்ஸ். இந்த கீர்த்தனையெல்லாம் பார்க்கலாம். குரு குஹ ஸ்ரீ சிவகிரீஷ, குரு குஹா இருக்கு பட் சுப்பராம தீட்சிதரோட கீர்த்தனம் தான் இது. ஸோ இன் அண்ட் தென் அஃப்கோர்ஸ் தெர் இஸ் அனுபல்லவி வித் அ மத்தியம காலம் அண்ட் தென் சரணம் போர்ஷன் எல்லாம் இருக்கு. இது ஒரு எக்ஸாம்பிள் ஆஃப் ஒன் கீர்த்தனம். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற ஸ்ட்ரக்சர் வந்து சங்கராச்சாரியம் இன் சங்கராபரணம். அது வந்து தட்ஸ் குவைட் பாப்புலர்லி சங் டுடே. அதுலேயும் வந்து மத்தியம காலமாக வராது, ஆனால் பல்லவிக்குள்ளேயே ஒரு ரிஃப்ரெயின்குள்ள பண்ணுற மாதிரி சங்கராச்சாரியம் ஸ்ரீ மங்கராச்சாரியம் பக்த மனோவசங்கராச்சாரியம் ஸ்ரீ சங்கராச்சாரியம் ஸ்மராம்யஹம் பங்கஜதபவ வேத்யம் ஹ்ருத்யம் பங்கஜதபவ ரோகவைத்யம் ஆத்யம் சங்கராச்சாரியம் ஸ்மராம்யஹம் சத்குண சாந்திரம் ஸ்ரீ மகாதேவ சரஸ்வதி சம்யமீந்திரச்சந்திரம் ஸ்ரீ சங்கராச்சாரியம். ஸோ இந்த பல்லவியில் பார்த்தோன்னாக்கா சங்கராச்சாரியம் பக்த மனோவசங்கராச்சாரியம் ஸ்மராமியகம், அதோட ஃபஸ்ட்டு அந்த ரெஃப்ரெயின் லைன் முடிஞ்சுடுறது. பங்கஜாத பவ வேத்யம், அது அது ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் சாகித்யம். சத்குண சாந்திரம் அது ஒன்று. இந்த மாதிரி இட்ஸ் அ டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரக்சரிங் ஆஃப் த பல்லவி. அண்ட் தென் அஃப்கோர்ஸ்
முன்ன சொன்ன மாதிரி அனுபல்லவி சரணம் நார்மலா இட் ஃபாலோஸ். முத்துசுவாமி தீட்சிதர் ஹவு ஹி டுக் ஹிம் ஆஸ் அன் எக்ஸாம்பிள் அண்ட் பல்லவியிலையும் ஒரு மத்தியம கால சாகித்யம், அனுபல்லவியிலையும் ஒரு மத்தியம கால சாகித்யம் அண்ட் பல்லவி அண்ட் அனுபல்லவி மட்டும்தான். அந்த மாதிரி ஆல்சோ சுபராம தீட்சிதர் ஹஸ் கம்போஸ்ட். ஏமனு ப்ரோட குயுத த மசமேல. இது பல்லவி கீழ்கால லைன். ராகம் மாறுவா அப்படிங்கிற ராகம். ஷைலபால முனி ஜன பரிபால ஏல ஜால மேல கருணாலவால ஏம. ஸோ இது பல்லவி அண்ட் அனுபல்லவி மட்டும்தான். நத ஜனகல் பகவல்லி புன்னகபுரி வேலயு நாகவல்லி காமிதார்த்த ஃபலமுலி சுதல்லி கட்டாட்சியும்பு முதய மதல்லிப தபமா. அப்படி ஒரு ஸ்வர போர்ஷனோட ஏமம வந்து முடிஞ்சிடும். ஸோ பல்லவி அனுபல்லவி மட்டுமா ஒரு ஸ்ட்ரக்சர் அண்ட் பல்லவியிலையும் மத்தியம காலம் அனுபல்லவியிலையும் மத்தியம கால சாகித்யம் வச்சுன்னு. ஸோ இட்ஸ் அ கண்டினியூவேஷன் ஆஃப் தி முத்துசுவாமி தீட்சித எக்ஸாம்பிள் அப்படின்னு ரொம்ப அழகாக அமைச்சிருக்கார். ஐ வில் ஜஸ்ட் ஷோ யூ ஒன் வெரி பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள் ஆஃப் அ கீர்த்தனம். இத்தனை நாளி நம்ம ஸ்ட்ரக்சர் பிராசம் முத்ரா எல்லாம் பார்த்தோம். பார்த்த சாரிதினி சேவிம்பனின்னு எதுக்குல காம்போஜியில் இஸ் ஒன் கீர்த்தனம் ஆஃப் சுபராம தீட்சிதர். வி வில் கன்க்ளூட் வித் திஸ். அதில் வந்து யதுகுல காம்போஜிய எக்ஸ்டென்சிவ் இலாபரேஷன் ஆஃப் த ராகம். சரணத்தில் கீழேந்து ஒரு ஆலாபன பத்ததி மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு டூ லைன்ஸ் சா கீழ் மந்திரஸ்தாயி பஞ்சமம் டு மத்தியஸ்தாயி காந்தாரம் மேக்ஸிமம் பஞ்சமம் வரைக்கும். அதுக்கப்புறம் தெய்வதத்தில் நியாசம் பண்ணி அண்ட் தென் to the Tarasthayi Shajjam and then back and then ஒரு மத்தியம காலசி. அந்த மாதிரி ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு ராக இலாபரேஷன் அப்படிங்கிற ஒன்றத்தை வந்து என்கேப்சுலேட்டடாக எதுக்குல காம்போஜி ராகத்தில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கார். ஸோ ஐ வில் ஜஸ்ட் சிங் த சரணம் போர்ஷன் ஆஃப் திஸ் சாங். த சாங்கோட பல்லவி வந்து பார்த்த சாரதினி சேயும் பனிய பார்த்த சாரதி ஏல. அண்ட் இந்த சரணத்தில் சாகித்யத்திலையும் பார்த்துட்டே வந்தேன்னா எவ்ரி டூ லைன்ஸ் த யமகம் கரி அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு டூ லைன்ஸில் வந்துட்டே இருக்கும். ஷராங்கிறது ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் லைனில் வந்து த வேர்ட்ஸ் வில் கீப் ரிப்பீட்டிங். அதுவும் ரொம்ப அழகாக இந்த ஸ்கீமில் வச்சுருக்க. கரி வதி கரி மோரலிடக மகரி த்ருஞ்சி ப்ரோச்சின கரிவேல் புகத நருதா
morale narudaravini danaru dalchibro chumanaru sami gada sharanam na ka ga sharadhi ru ga chi sharadhi garva harada sharadhi gada parama bhaktula ki ha parama hi malo sagi parama damana china parama mudu gada. So paathilaka ஷட்ஜத்தில் கீழேந்து ஆரம்பித்து ஒரு ஃபுல் ராகத்தோட இலாபரேஷனை காமிச்சு கீழே கொண்டு முடிச்சுட்டார். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒரு ஸோ எட்டு லைன் எட்டு 16 ஆவர்த்தம் பாதி தாளம், பட் இட்ஸ் ஜஸ்ட் லாஸ்ட் இந்த எதுக்குல காம்போதி மாதிரி அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் ஷோகேசிங் ஆஃப் த ராகம் இந்த கீர்த்தனம். அதுக்கப்புறம் தெர் இஸ் அ மத்தியமகால சாகித்யம் அண்ட் ஒரு ஜதி போர்ஷன், அதோட இட் கம்ஸ் பேக் டு த பல்லவி. ஸோ இந்த மாதிரி தெர் ஆர் மெனி மெனி பியூட்டிஃபுல் கீர்த்தனம்ஸ். கீர்த்தனம்ஸ் மாத்திரம் இல்லை, இந்த கிருஷ்ணசுவாமி ஐயாவுடைய லிரிக்கை டியூன் பண்ணத்தில் ஒன் தில்லானா தருன்னு ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு செட்டப் அந்த மாதிரி பண்ணியிருக்கார் சுப்ரம் தீக்ஷிதர். அண்ட் ஆல் த முதுசுவாமி, ராமசுவாமி, பாலசுவாமி, சுப்ரம் தீக்ஷிதர் மூணு பேருமே ஸ்வரஸ்தான பதம் அது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக பார்க்கலாம். வேர் த ஹோல் காம்போசிஷன் இஸ் அ ஸ்வராட்சரம். பரிகணி சதாமா பசகாரி பரிபகாரி நிதானி மாதனி க. ஸோ ஃபுல் காம்போசிஷனே இந்த மாதிரி ஸ்வராட்சரமாக வரும். இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப என்ன சொல்லுறது, வெரி பியூட்டிஃபுல், இன்ட்ரெஸ்டிங், வெரி வெரி இன்டென்ஸ், காம்ப்ளெக்ஸ், எவ்ரி திங் ரோல்ட் இன் டு ஒன்னா. லாட் ஆஃப் நைஸ் கான்ட்ரிபியூஷன்ஸ் ஆர் தேர் ஃப்ரம் த தீக்ஷித கம்போசர்ஸ். இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயத்தை பற்றி பேசணுன்னாக்கா there's lot more abdina cholli da we can conclude it avara. Just as Vedanta Deshika said about the greatness of paduka, na vandu paduka sahasram abdingra oru granthatha when he started writing he says if the sky were limitless and the seven oceans together would be the ink for my pen and the person who is going to you know elucidate and talk about this greatness of the paduka yara irukano abina sahasra vadanaha the thousand faced the one who has a thousand faces and that means thousand mouths also so andha alavukku limitless a irakkudiya the padukayoda prabhavam na adha pathi solrar adha maradha in our மியூசிக் ஒரு ஒரு கம்போசருடைய ஒரு ஒரு காம்போசிஷன் பற்றியும் சொல்லலாம். ஸோ வித் திஸ், ஏன்னா ஒரு ஒரு இந்த பெரியவாளுடைய கீர்த்தனம் அவளுடைய ஒர்க்ஸ் பார்க்குறச்சே எவ்ரி எவ்ரி டைம் யூ சிங் தெம், திங்க் அபவுட் தெம், கான்டெம்ப்ளேட் ஆன் தெம், தி கிவ் அ நியூ டைமென்ஷன் ஈச் டைம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி தட் ஐ குட் ஷேர் வித் ஆல் ஆஃப் யூ டுடே. ஐ தேங்க் ஆர்ட்ஸ் கல்ச்சர் இந்தியா ஃபவுண்டேஷன் அண்ட் ஸ்ரீமதி தாரிணி அகேன் ஃபார் திஸ் வண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி. ஐ ஜஸ்ட் ஹோப் யூ ஆல் என்ஜாய்ட் திஸ். நமஸ்காரம்.